நான் ஸ்கூல் படிக்கிற காலத்துல இந்த மாதிரிலாம் இருந்திருந்தா ஒரு நாள் கூட அழாம ஹாப்பியா ஸ்கூல் போயிட்டு வந்திருப்பேன். என்னன்னு பாக்குறீங்களா, நம்ம சென்னை வேளச்சேரியில இருக்கிற லண்டன் மாண்டசரி அப்படிங்கிற பிளே ஸ்கூல்ல தான் ரீசெண்டா விசிட் பண்ணியிருந்தேன். என்ட்ரன்ஸ்லயே மினி பார்க் செட்டப் வச்சிருந்தாங்க. ஏன்னா இது பிளே ஸ்கூலா பிளே ஏரியாவா அப்படின்னு பார்த்ததும் எனக்கே டவுட் வந்துருச்சு. அதெல்லாம் இருக்கட்டும், மாண்டசரி டீச்சிங்னா என்ன அப்படின்னு அங்க இருக்கிற ஒரு மிஸ் கிட்ட கேட்டப்போ எங்க ரூட்டே தனி, எல்லாத்தையுமே விளையாட்டு ஆக்டிவிட்டியோட சேர்த்து சொல்லி தருவோம் அப்படின்னு சொல்லிட்டு கத்தியா விளையாட்டு சாமான் எல்லாத்தையும் எடுத்து காமிச்சாங்க. இவ்வளவு குழந்தைங்களுக்கான ஆக்டிவிட்டிக்கா அப்படின்னு பார்த்தா கேபிட்டல் லெட்டர் ஸ்மால் லெட்டர் சொல்லி கொடுக்கறதுக்கான தனி பசில், 3 லெட்டர் வேர்ட் சொல்லி கொடுக்கறதுக்கான உடன் பசில், ஃபோனிக்ஸ் கத்துக்கிறதுக்கான தனி ப்ராப்ஸ், கலர் ஐடென்டிஃபை பண்ற கிட்ஸ், ஹியூமன் அனாட்டமி கிட், இவ்வளோ ஏன் குழந்தைங்களுக்கான சயின்ஸ் எக்ஸ்பெரிமெண்ட் பண்றதுக்கான கிட்ஸ் கூட இங்க நிறைய இருந்துச்சு. இங்க வந்து ஜூனியர் கேஜி, சீனியர் கேஜி, கிரேட் 1, கிரேட் 2 அது எல்லாமே இங்க இருக்கு. US, UK இந்த ரெண்டு சிலபஸுமே கலந்த மாதிரி சொல்லி தராங்க. ரொம்பவே சேஃப் அண்ட் கிளீனான என்விரான்மெண்ட்ல குழந்தைங்களை ரொம்ப கைண்டா பாத்துக்கிறாங்க. சென்னையிலேயே நம்ம 1 மாண்டசரி அப்படின்னு அவார்ட்லாம் கொடுத்துருக்காங்கன்னா பாத்துக்கோங்களேன். உங்க குழந்தையும் படிப்பை இதே மாதிரி ஃபன்னா கத்துக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா லண்டன் மாண்டசரி பிளே ஸ்கூலோட டீடைல்ஸ் எல்லாமே ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல பின் பண்ணிருக்கேன். தேவைப்படுறவங்க கண்டிப்பா கிளிக் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க.